நான் வாங்கி தரேன்டா தம்பி. டயர் வாங்கி கொடுங்க. இந்தாடா தம்பி நீ வெச்சு. அந்த டயர் தான் வேணும். வெச்சுக்கோ. இதே வெச்சு. அண்ணா இந்த டயரை விட்டுக்கிட்டே நம்ம சிங்கப்பூர் வரைக்கும் போயிட்டு வரோம்னா. என்னடா தம்பி சொல்ற? இந்த டயரை ஊட்டிக்கிட்டே சிங்கப்பூர் வரைக்கும் போயிட்டு வரணும்னா. என்ன தம்பி இந்த டயரை ஊட்டிட்டு எப்படா தம்பி நம்ம சிங்கப்பூர் போறது? நடுவான கடல் வருமே. அட கடவுளே சொல்லு தம்பி. அட கடவுளே அட கடவுளே தண்ணியில தான் டயரை மிதக்குமே. நம்ம ஏன் உருட்டணும்? அப்படியே விட்டுக்கிட்டே தண்ணியில விட்டுட்டா உருண்டுக்கிட்டே போவோம். அதை நம்ம பிடிச்சிக்கிட்டே போயிடலாம்னா. நீ சொல்றதும் பரவாயில்ல, நல்ல ஐடியா தான் இருக்குது. ஆனா கடலுக்குள்ள போறத பத்தி யோசனை பண்ணாதான் எப்படி போகுதுன்னு கொஞ்சம் கவலையா இருக்குதுடா. ஐயோ அண்ணா நம்ம ஊரை செந்திலான கொட்டகை வைப்பு புதுசாக வெட்டியிருக்காரு பாரு. அதில் போய் இப்போயே புக்கிங் பண்ணி படுத்துக்கிட்டா அப்படியே தண்ணி அழுக்கு தண்ணி விடுவாங்க. அழுக்கு தண்ணி விடும்போது எப்படி கேட்குதா? கேட்குது தம்பி. அழுக்கு தண்ணி விடும்போது அப்படியே கரைஞ்சிக்கிட்டே நாமக்கல் டிச்சு வழியா கடலை போய் சேர்த்துருனேன். அட தம்பி அந்த டிச்சு தண்ணி தான் நம்ம ஊர் பொம்பளைங்க அண்டாவில் போட்டு மோக்குறாங்களே. நம்மளே சேர்ந்து மோந்துட்டா என்னடா அழுக்கு பண்றது? ஐயோ ஒரு பக்கம் நம்ம ஊர் நாய்க்கு விடுற தண்ணியே ஒழுங்கா மக்க மாட்டேங்கிறாங்க. நம்மளே மக்க போறாங்க. ஆமாடா தம்பி நம்ம அப்பா நிலாமண்டை அந்த ஆண்டிக்கு அவன் எங்க போனா? நம்ம அப்பாவா? நம்ம அப்பா ஆண்டினா அக்கௌண்டரு பிள்ளைன்னு ஆக்கிறோம். 2 பேரும் சேர்ந்துக்கிட்டு வட்டி பணம் வாங்கி போயிருக்காங்க. எனக்கு ஒரு சந்தேகம், நம்ம அப்பா எது வாங்கி கொடுத்தாலும் 2 வாங்கி கொடுக்குறாப்புலையா? பிஸ்கெட் வாங்கி கொடுத்தா 2 உடச்சு தர்றாப்புல, சட்டி வாங்கினாலும் 2 கிழிச்சு தைச்சு தர்றாப்புல, காசு மட்டும் ஆளுக்கு ஒரு நோட்டு தர்றாப்புலையா? ஆமாடா தம்பி அழகு சொல்லுங்க. யோசனை பண்ண விஷயம்தான். இனிமேல் நம்ம அப்பா கிட்ட ஒரே நோட்டா வாங்கி தர சொல்லி அதை 2 கிழிச்சு தர சொல்லி தான் நம்ம வாங்கணும். ஆமா எந்த விஷயத்திலும் நாம 2 பேரும் பிரியவே கூடாது. ஆமா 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 அதுல வந்து எந்த மாற்றமும் இல்லை அழகு. ஆமா அந்த அப்பா தான் வாடாங்க கையறா. என்னடா இது? டவுசரப்பா. இது என்னடா இது? டவுசர் எடுத்து கொடுக்குறியாப்பா நீ? எனக்கு இதே பொழப்பாத போச்சு. பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அப்படி உனக்கு குழந்தையில இருந்து நான் டவுசர் எடுத்து கொடுக்கல. இப்படிதான் இருக்குது. போட்டாதான்டா நீ டவுசர் எடுத்து. யார் கொடுத்தாங்க தெரியுமா? பொன்னினாக்கு வெளியில காய போட்டுருந்துச்சு, எடுத்துட்டு வந்துட்டேன். அவருதான் அது. அப்புறம் என்ன? ஐயோ அது ஏன் கேட்குறேங்க? அப்போ போடா சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி டவுசர் போட்டுட்டு டயர் விட்டு கூடாதுன்னு இந்த ஆண்டிக்கு ஒரு மானத்தை கெடுக்கிறீங்களாடா? அம்மா செத்து போச்சு, அம்மா இல்லாத பிள்ளைங்கன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தனா இல்லையா? இப்படி அறிவு இல்லாத பிள்ளைங்களா வளர்ந்து தொலைஞ்சிருக்கிறீங்களே. எருமாட்டு பசங்களா? அப்பா நம்ம எருமாட்டு பசங்களா? ஏதாவது ஏறுதா இல்லையா மண்டையில? அப்பா எருமாட்டு பசங்கன்னு சொல்ற தெரியுதா? நம்ம அப்பா எருமை, அம்மா மாடு, 2 பேருக்கு பிறந்ததுனால எருமாட்டு பசங்கன்னு சொல்றாரு இல்லப்பா? மூடுறா என் மானம் போகுதுடா. அப்படிதாப்பா இருக்கு. நான் சின்ன புலத்துல அப்படிதான். கழுதிங்களா? அப்ப நான் இருந்து நான் கையில பிடிச்ச வேண்டிய நிலைமை ஆகி போச்சு. எப்பா என்னப்பா கழுதிங்களா? அப்பா நீங்க எருமா, அம்மா மாடு, நாங்க எப்படி கழுதிக்கு பிறக்க முடியும்? அம்மா கேட்டரியா சந்தேகப்படுறீங்களப்பா? அப்பா ஒன்று மாடுன்னு திட்டுங்க, இல்லைன்னா எருமைன்னு திட்டுங்க, ஆனா கழுதுன்னு திட்டாதீங்க. போய் கல்யாணம் ஆயிருந்தா 10 பிள்ளை பெற்றிருப்பானுங்க. பரதேசி பசங்க அந்த அளவுக்கு வளர்த்து வச்சிருக்கிறேன். என்னடா அழகு நம்ம அப்பா பரதேசின்னு சொல்ற? ஊடு வந்து சேருங்க. அது திறந்துக்கிட்டு அது அப்பாவோட பட்ட பேரு. அப்படி அழகு அப்பப்ப செப்பி பாத்துக்கிறாரு. சரி வா. ஆனா நம்ம டயர் அண்ணா இந்த மாதிரி கோணம் கட்டிக்கிட்டு ரொம்ப வசதியா இருக்குதுண்ணா. எப்படா தம்பி அழகை இப்படி சொல்ற? அண்ணா மூக்கில் சளி வந்தா சட்டையில் துடைப்போம். இப்போ கோவம் நீளமா இருக்குது, அழகா எடுத்து துடைச்சிக்கலாம்.
நம்ம ஊர் தலைவர் இந்த பக்கம் வந்தா கவுக்கன்னு ஒரு சாலியாவும் போட்டுடலாமண்ணா. அடே தம்பி, நம்ம ஊர் தலைவர் இங்க வந்தாருன்னா இந்த அவுத்து நீ போத்திட்டா அந்த ஆள் அதோட காலி. எதுக்கு? நாத்தம் தாங்க முடியாது. வாங்கண்ணா. தம்பி அழக ஏண்ணா பொழுதுன்னு ஏன்டா இந்த நிமிஷம் பண்ற? அப்பா ஏண்டா என்னடா இது? ஏண்டா இப்படி கோமணம் கட்டி டயர் விட்டு நல்லா வராதுக்குது? அப்பா நீங்க தான் ட்ரவுசர் போட்டு டயர் ஓட்டுனா அசிங்கமா இருக்குது, அவமானமா இருக்குன்னு சொன்னீங்க. அதனால வசதியா கோமணம் கட்டிட்டேன். வர கோவத்துக்கு அந்த கோமணத்தை மட்டும் ஏண்டா கட்டி இருக்கீங்க? அது அவுத்தரிச்சு டயர் விட்டுறா. முட்டாள் பசங்களா, செஞ்சாலும் செய்வீங்கடா. உங்களை திருத்தி நல்ல மனுஷனாக்குறதுக்கு தான் நான் ஒரு டீச்சர் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என்னப்பா டீச்சரா? ஆமாடா, பேர் ரோசி, டீச்சர் ட்ரைனிங் படிச்ச பொண்ணு. அவங்க 2 பேரும், நீங்க 2 பேரும் அவங்ககிட்ட தான் இனிமே பாடம் படிக்க போறீங்க. டீச்சர் எப்பப்பா வருவாங்க? எப்பப்பா வருவாங்க? வருவாங்க வருவாங்க எப்பப்பா வருவாங்கடா. இல்ல சரிங்கப்பா. அப்பா நேரா கிழக்கு பார்த்து இல்லைங்கப்பா. எதுக்குடா? கால் விழுந்து ஆசீர்வாதம். விழுந்து தொலைங்க. ஏய் அழகு சனி முடிச்ச அடேங்க அப்பா, எங்க அப்பா இவ்வளவு நீளத்தை வச்சுக்கிட்டு இந்த ஊர்ல பண்ற அசிங்கம் பெரிய அசிங்கமா இருக்குதப்பா. பின்னாடி ரயில் ரோடுக்கு போயிட்டு வந்துட்டு கழுவுலியாண்டு கப்பு சனியை முடிச்ச டீச்சர் இப்ப வருவாங்க. ஒழுங்கா வா சாமி ஜாண்டாடு. அப்பா டீச்சர் எப்பப்பா வருவாங்க? வருவாங்கடா வருவாடா வருவாடா. எப்பப்பா வருவாங்க? அட வருவாடா இருறா. மிஸ்டர் ஆண்டி, இவங்க தான் உங்க பசங்களா? இல்ல இல்லைங்க டீச்சர், அவர் தான் எங்க அப்பா. ரெண்டும் ஒண்ணுதான். ஆமா டீச்சர், கீழே 2 மேல 1 தொங்குதேன் டீச்சர். நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே அது புரியல. ஒண்ணு இல்லைங்க டீச்சர், எங்க அப்பா அருணா கயத்து கீழே 2 தாயத்தும் கழுத்துக்கு மேல 2 ஒரு எந்திரமும் கட்டிருக்காருன்னு சொன்னேன் டீச்சர். பாத்தீங்களா டீச்சர், இப்படிதான் விவரம் இல்லாத பேசிட்டு இருப்பானுங்க. அவனுக்கு நீங்க தான் நல்ல வழிப்படுத்தணும். நீங்க கவலைப்படாதீங்க ஆண்டி, இனிமே உங்க 2 பசங்களையும் நான் பாத்துக்கிறேன். எப்படியோ அவனுக்கு அறிவாளியே மாத்த வேண்டியது உங்க பொறுப்பு தான். டேய் கவலைப்படாதீங்க, அதான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல. டேய் தம்பி, கோமணத்தை நல்லா இறுக்கி கட்டிக்க. டீச்சர் பேசுங்க. டீச்சர் வேற பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க, நல்லா எச்சரிக்கையா இரு. நீங்க பாரு அறிவழகு, நாளையில இருந்து 9 மணிக்கு கிளாஸுக்கு வந்துடணும். நேரத்துக்கு 9 மணிக்கு கிளாஸுக்கு வந்துடணும். சிலட் புக்லாம் கொண்டு வந்துடணும். ஐயே இது என்ன ட்ரெஸ்? கோமணம். ஏங்க டீச்சர் நீ கட்டிக்கிறீங்களா? சொல்லுங்க அவர் தரேன். டீச்சர் எப்படா கட்டுவாங்க? இடுப்புல இருக்க வேண்டிய முக்கியமான பொருளே அந்த அம்மா கிட்ட இல்ல. இங்க பாரு அறிவழகு, உங்க 2 பேருக்கு வாய் ரொம்ப ஓவரா இருக்கு. நான் இருந்து இந்த மாதிரி வேலை என்கிட்ட வச்சுட்டீங்க, பிச்சு போடுவேன் பிச்சி. டேய் தம்பி, பிச்சு கிச்சு காக்காய் போட்டு போறாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. நாளைக்கு இவங்க 2 பேத்துக்கும் நான் பாடத்த ஆரம்பிச்சிடறேன். இப்போ போயிட்டு வரேன். ஓகே பாய். டீச்சர் பாத்துட்டீங்களா? பாத்துட்டேங்கப்பா. டீச்சர் உங்களுக்கு ஓகே தானே? ஓகே ஓகே. ஒழுங்கா டீச்சர்ட்ட பாடம் படிக்கிறீங்களா? இனிமே ஒழுங்கா டீச்சர்ட்ட பாடம் படிச்சு 2 பேரும் அறிவாளியா இருக்காதுங்க. சரி புரியுதா? போங்க போங்க. அப்பா இதுதான் எங்களுக்கு ஒரு பேர் செஞ்சு கொடுத்துருக்கீங்க. ஆமாடா போடா. அப்பா இனிமே எல்லா பிரச்சனையும் டீச்சர் பாத்துக்குவா, நமக்கு கவலை இல்லை. வாங்கடா வாங்க. ஆமா இன்னைக்கு ஏன் இவ்வளவு லேட்டு? இன்னைக்கு நாங்க குளிச்சிட்டு வந்தோம் டீச்சர். அதனால தான் டீச்சர் இவ்வளோ லேட்டு. ஏண்டா குளிக்க எவ்வளவு நேரமா? குளிக்க ஒரு 10 நிமிஷம் போகும் தெரியுமா? இல்லைங்க டீச்சர், அவன் இந்த மாதிரி நம்பி குளிச்சது
நான் போன பொங்கலை குளிச்சது. அட பாவீங்களா, இப்படிலாம் இருந்தா ஏன்டா உடம்பு நோய் வராது? டீச்சர் அதான் நாங்க தினம் தினம் பேப்பர்ல தொடச்சிக்கிறோமே டீச்சர். அதனால எப்படி டீச்சர் நாத்து வரும்? அடிச்சு உட்காருங்கடா. இங்க பா, உட்காருடா. ஏய் உட்காரு. காலையாண்ட சொன்ன சேலைய ஊத்துக்கோ. என்ன இங்க இருக்குன்னு தூக்கி பார்த்த நீ? பெதை நீ தூக்கி பார்த்த? இல்லைங்க டீச்சர். நீ ஏன்டா கஷ்டப்படுற? நானே தூக்கி காட்டுறேன் வாடா. டீச்சர் டீச்சர் வாடா. டீச்சரோ, எங்க அண்ணன் நேற்று வாய்ப்பு தப்பு தப்பா சொல்றான் டீச்சர். ஒழுங்கா சொன்னேன். ஓ ரொன்னு உங்க அக்கா பொண்ணு மேல கண்ணா. அப்புறம் ரெண்டாவது வாய்ப்பு கேட்டா ஓ ரெண்டு எனக்கு வந்த டீச்சர் மண்டு. அப்புறம் டீச்சர் எட்டாவது வாய்ப்பு கேட்டேன். எப்படி சொல்றது? ஓ ரெட்டு டீச்சர் ஆமாம் தபதேஷ் போயிட்டாங்க. சொல்றேன் டீச்சர், எனக்கும் தெரியாம தான் டீச்சர் உங்களுக்காக சொல்றேன். செகண்டே விட்டு விடுது. சரி சரி உட்காருடா. இங்க பாருங்கடா, கிரிக்க உங்க 2 பேத்துக்கு. ஏய் உட்காருடா. பக்கத்துலயே தான் உட்கார தேய்ச்சி விட்டு தள்ளி உட்கார மாட்டியா? கட்டெரும்பு பக்கத்துல போச்சு, கடிச்சிருச்சுன்னா வீங்கிரும். என்னடா வீங்குது உனக்கே? நோவுது. வீங்கிச்சுன்னு பாக்குறதுக்கு நல்லாவே இருக்கும். ஆன் இருக்கும். இஷ்டம்னா பாரு. ஏய் டீச்சர் நீங்க வரலாறு ஆரம்பிங்க டீச்சர். அண்ணன் தம்பியும் படிக்க வந்தீங்க, வேற எதுக்கா வந்தீங்களா? எங்களுக்கு இந்த ஊருக்குள்ள இதே வேலை தான். நாங்க பாரு இந்த நோம்பி முடிஞ்சதை கொத்த எடுத்துக்குவோம். நீ ஏன் படிக்கல? எவ அழுதா? வந்து என் உயிரை வாங்க சார். ముందు మేమతో చెబుతాను. அழகே நல்ல பையன் சௌமியா. என்ன சோப்பு? நீங்க வரலாறு பாடு சொல்லுங்க டீச்சர். டேய் நீ உங்க 2 பேத்துக்கும் வரலாறு பாடம் நடத்த போற. நாங்க படிக்கிறது உங்களுக்கு பாடமே மறந்து போச்சு டீச்சர். டேய் வரலாறு தெரியுமில்ல, நடந்து முடிஞ்ச சம்பவம் தான் வரலாறுன்னு சொல்லுவாங்க. அப்படிங்களா நீங்க டீச்சர்? 2 பேத்துக்கும் அதான் சொல்லி தர போறேன். சரியா? ஏங்க டீச்சர்? சரிங்க டீச்சர். எங்க ஒரு சந்தேகம் டீச்சர். டேய் உன்னை கேட்ட சந்தேகம் மாதிரி கேட்ட குச்சி வாயில் விட்டு. இது வேற சந்தேகம் டீச்சர். ஆமா எங்க தாத்தா செத்ததெல்லாம் இதுல வருமா? உங்க தாத்தா பெரிய தேச தலைவர், அந்த ஆள் செத்தது இதுல வரதுக்கு. ஆட ஏன் டீச்சர் இப்படி சொல்லிட்டீங்க? எங்க தாத்தா என்ன சாதனை பண்ணாரு தெரியுமா? சொல்லுண்ணா. எங்க தாத்தா ஆடு மேய்ச்சிட்டு இருந்தார். விளங்கிடும். ஆடு மேய்ச்சதுக்கு அப்புறம் உங்களாட்ட ஒரு கிழவைய மாடு மேய்ச்சிட்டு இருந்தது. எல்லாம் வரும் நம்பி. அதை கணக்கு பண்ணி எங்க அப்பா நிலாமண்டையும் பெத்தார். டீச்சர் நாங்க சொல்றத கேளுங்க டீச்சர். டேய் காது கேக்குது, நீ மூடிட்டு சொல்ற. அந்த பாட்டியை கரெக்ட் பண்ணி எங்க அப்பா நிலாமண்டைய ஆண்டு கவுண்டரை பெத்தார். அண்ணா இது பெரிய சாதனை இல்லையா டீச்சர்? இன்னொன்னு சொன்னாருண்ணா, ரேப்புக்குறாயே ரங்காயன்னு சொன்னாரு. கேட்டு இல்ல சொன்னாரு, எங்க தாத்தா சொன்னாரு, எங்க பாட்டி சொல்லிச்சு. எக்ஸ்ட்ரா டயலாக் சூப்பரா பேசுறடா. டேய் ஏன்டா இப்படி உயிரை வாங்குறீங்க? நீங்க படிக்க வந்தீங்களா வேற எதுக்கு? இல்லைங்க டீச்சர், நீங்க கரெக்டான டீச்சர் எல்லாம் நாங்க செக் பண்ணிட்டு இருக்கிறோம் டீச்சர். டேய் நீ பாடம் போதும், போய் தொலைங்க. நீ கரெக்டா பாடத்தை சொல்லி கொடுத்தா போகணும். சளி பிடிச்சிக்கிச்சு டீச்சர். கர்மம் முடிச்சு நான் அதுலயே தொலைப்பேன். எங்க வீட்டுல நாங்களா அப்படிதான். பெரிய சோதனைடா எனக்கு. சரி சரி அறிவழகு, நீங்க 2 பேரும் பள்ளிக்கூடத்து பக்கம் போயிருக்கீங்களாடா? டீச்சர் நான் 2வது வரைக்கும் படிச்சிருக்கேன் டீச்சர். கலெக்டர் படிப்பு சொல்லு. எங்க ஊர் பள்ளிக்கூடத்துல அந்த தொண்டிப்பட்டி வாத்தியார் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தார். இங்க பாருங்க டீச்சர், நான் சொல்றத கேளுங்க டீச்சர். தம்பி நோண்டிட்டு இருக்கா, நீ என்னடா பேசிட்டு இருக்க? என் தம்பிக்கு ஆர்வம் அதிகம் டீச்சர். கரெக்ட். எங்க வாத்தியார் என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சொன்னாரு? இங்க பாருங்க, 1க்குள்ள 1 போனா எத்தனைன்னு கேட்டார். அந்த மண்டை 1க்குள்ள 1 போனா எத்தனைன்னு தெரியாத வாத்தியார்கிட்ட நான் படிக்கணுமா? நான் படிக்கிறதுல அப்பயே டீச்சர் வந்துட்டேன் டீச்சர். சார் டே ரோஸ்காரன்டா நீயே. பாசமா வளர்த்துங்க டீச்சர். டீச்சர் எனக்கு அர்ஜென்ட்டா டீச்சர்
சொல்லி தொலைடா. அர்ஜென்ட்டா சொல்லி தொலைடா. முடிச்சு வா. மோரையா ஓடிம் பாரு. பெரிய குச்சா கடைக்கால்ட்ட எல்லாட்டும் உன சாத்துன்னு சாத்தி போடுவோம்டா. உள்ள செட்ற செப்புதானோ. என்னமா பேசுறாங்க ஒண்ணுமே புரியல. கேக்க மாட்டீதா? அழகு. நீ பள்ளிக்கூட பக்கம் போறியாடா? போன் டீச்சர். ரெண்டு பேரு கத்தி கத்தி நெஞ்சு வலிக்குதப்பா. டீச்சரோ. மூடி சொல்றேன். நான் செப்புதான ஆளு. நானு காலத்துல இருந்து நடந்து வந்தேன். சொல்றேன் கேளுங்க. பள்ளிக்கூடத்து பக்கம் போனேன்னு தான் கேளுங்க. அத்தை காலத்துல இருந்து நடந்து வந்தேன். நடந்து வந்து மாரியா இவ்வளவுதான் இருந்தேன். இப்பதான் இவ்வளாயிட்டேன். அப்புறம் நடந்து வந்தேன். இந்த அம்மாவும் முத்தாம்மாவும் ரெண்டு பேரும் கபுக்கன்னு தூக்கி பாலுவாடியில் உக்கார வச்சுட்டாங்க. நல்லா சத்துன உரண்டா சோறு ஃபுல்லாக போட்டாங்க. தின்னுட்டு கடுப்பான்னு கூப்பிடுறதா. கெடுப்பானதான் எனக்கு கோவம் வந்துருச்சு. என்ன போய் நம்ம கெடுப்பாவா? கெடுப்பா இருக்குது. அப்புறம் உடனே போய் ஒன்னாவதுல புவாக்கல் வாத்தியார்கிட்ட உட்காந்து ஐயோ நீ செப்பு தான் அப்புறங்கா அவர் பக்கத்தில் உக்காந்தா எவ்வளோ போலையை போட்டுக்கிட்டு பச்சையம்மா கொஞ்சம் தண்ணி கொடு, பச்சையம்மா கொஞ்சம் தண்ணி கொடு மட்டும் வந்துருச்சு எனக்கு. ஒன்றா ரெண்டாவதுக்கு போனேன். எங்கள் இந்திய நாட்டு இருங்க சொல்லும் டீச்சரா. இந்தியாவின் பிரதமர் யாருன்னு கேட்டார். எனக்கு உடனே ஐடியா தெரியாதுன்னு சொன்னேன். பெஞ்சு மேல ஏறி நில்லுன்னு கேட்டாப்பல. ஏறி நின்னா சரி தெரியும்னு ஏறி நின்னேன். அப்பவும் தெரியல. இந்திய நாட்டு பிரதமர் யாருன்னு தெரியாத வாத்தியார்கிட்ட என்னத்தை படிச்சு என்ன பண்ணி ரிசைன் பண்ணிட்டேன் டீச்சர். ரிசைன் பேப்பர் டர்ரு. ஆமா. ஆனா உங்க மாதிரி இப்படி பல பலன்னு வந்துருந்தீங்கன்னு வச்சுக்கா கொத்தவைக்கு எடுத்தா சரி பெயிலாய் படிச்சிருப்பேன். தெரியலையே டீச்சர். வந்ததெல்லாம் பல்லு தூக்கிட்டு இழிச்சுக்கிட்டு எல்லாம் இப்போதான் எல்லாம் வயசு பிள்ளைங்களா போடுறாங்க. முன்னெல்லாம் கிளவிதான் கங்காசி. பரவாயில்ல நல்லாவே இருக்கிறேன். நாங்கள் இப்படியே டீச்சராகவே இருந்துருங்க. நாங்கள் டீச்சர் எனக்கு செவ்வாப்பேட்டைக்கு விடுவாங்க டீச்சர். நான் சேலை கிச்சி பாலத்தையும் கூட்டிட்டு போறேன். சரி டீச்சர்.